ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இது ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்யூசரில் வந்து ஐஸ் ஓவராக கட்டியாகுது. இதில் என்ன ப்ராப்ளம்ன்றது நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஃப்யூசர் பாக்ஸ் மேலே வந்து ஒரு பேனல் இருக்கும். அந்த பேனலை வந்து சேஃபாக கழட்டணும். பேனலில் ரெண்டு சைட்லேயும் வந்து லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ வந்து பொறுமையாக கழட்டணும், அந்த ஃப்யூசரில் எதுவும் டேமேஜ் ஆகாத மாதிரி. இப்போ இந்த பேனலை வந்து நம்ம சேஃபாக கழட்டிட்டோம். இது பொறுமையாக வெளியே எடுத்துகிட்டு அந்த கேபிள் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி, சென்சார்ஸ் டேமேஜ் ஆகாத மாதிரி எடுக்கணும். இப்போ இந்த தெர்மோஸ்டாட்டரை வந்து சேஃபாக நம்ம கழட்டிட்டோம். இந்த தெர்மோஸ்டாட்டர் உள்ள வந்து ஒரு கண்ட்ரோலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கண்ட்ரோலர் வந்து பிளாஸ்டிக் அது வந்து சேஃபாக நம்ம ரிமூவ் பண்ணணும். லைட்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக பேக் சைட்லேருந்து தள்ளினீங்கன்னா ஈஸியாக ஓப்பன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த தெர்மோஸ்டாட்டர் வந்து இந்த கேஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. 3 சைட் கிளிப்பிங் மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டாக அந்த கிளிப்பிங் கழட்டினா அது ஓப்பன் ஆகிடும். இந்த தெர்மோஸ்டாட்டர் வந்து அந்த கேஸிங்லேருந்து கழட்டிட்டோம். நெக்ஸ்ட்டு என்னென்னா, இதில் வந்து பவர் கேபிள் கொடுத்துருப்பாங்க. இந்த பவரை வந்து சேஃபாக கழட்டணும். கரெக்டாக இதே மாதிரி நம்ம நியூ தெர்மோஸ்டாட்டர் மாற்றும் போதும் கரெக்டாக இதே மாதிரியே இந்த கனெக்ஷன் கொடுக்கணும். அப்போ தான் ஒர்க் ஆகும். தெர்மோஸ்டாட்லேருந்து ஒரு லைட்டாக ஒரு கம்பி போயிட்டு கீழே வந்து சென்சார் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஃபியூசர் கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஃபியூசரில் வந்து ஒரு சின்ன ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணி அந்த சென்சார் வந்து டேமேஜ் ஆகாமல் சேஃபாக கழட்டணும். இது வந்து புது தெர்மோஸ்டாட்டர். அது இதே வேர்ல்பூர் கம்பெனி இருந்தால் அது இது வந்து எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து கரெக்டாக அந்த கேசிங்கில் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த 3 லாக் மாதிரி இருக்கும். அந்த லாக்கில் கரெக்டாக உட்கார வச்சுட்டு சென்சார் கம்பி இருக்கும், அதை டவுன் சைடில் இழுத்து விடணும். நெக்ஸ்ட் வந்து இது கண்ட்ரோலர் வந்து கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோலர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது மேலே ஒரு பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த சென்சார் வந்து கரெக்டாக ரூட் பண்ணணும். இந்த தெர்மோஸ்டாட்டர் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இது தெர்மோஸ்டாட்டருக்கு வந்து கரெக்டாக பவர் கனெக்ஷன் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இது கரெக்டாக பவர் கனெக்ஷன் கொடுத்து சென்சார் வந்து ரூட் பண்ணலாம். ரூட் பண்ணிவிட்டு இந்த ஃபியூசர் கேசிங்கில் வந்து கீழே வந்து சென்சாருக்கு வந்து ஒரு மவுண்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த மவுண்டிங்கில் கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணி அதை கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம 2 ஸ்க்ரூஸ் கழட்டிடணும். இந்த ஃபியூசர் பாக்ஸ் மேலே பேனலில் வர 2 ஸ்க்ரூஸு, அந்த 2 ஸ்க்ரூஸ் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும், நல்லா ஃபுல் டைட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ட்ரேக்குள்ளே வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது வந்து ஐஸ் கட்டி ஆகுதுன்னு பார்க்கணும். இந்த வாட்டர் கேன் வந்து கூலிங் ஆகுதுன்னு பார்க்கணும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 1 hours 2 hours கழிச்சு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து இதை கரெக்டாக ஒரு 1 hour கழிச்சு செக் பண்ணி பார்த்தோம். இந்த தண்ணி வந்து கரெக்டாக ஐஸ் கட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த வாட்டர் கேன் நல்லா கூலிங்காக இருக்குது. ஜஸ்ட் இது என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, இதில் வந்து தெர்மோஸ்டாட்டர் தான் ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ அந்த தெர்மோஸ்டாட்டர் வந்து நம்ம வேறு மாற்றினது கரெக்டாக ஒர்க் ஆகிட்டுது. இது போல் நம்ம சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் வந்து நம்மளே வீட்டில் சரி பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து கடை கொண்டு போகணுன்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முயற்சி செய்வேன் நண்பா. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.